இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் ஸ்பைசி சிப்ஸுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. என்னமோ மியாவ் மியாவுண்டு இது கம்பெனின்னு போட்டிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அண்டு இது வந்து இந்த டால்ஃபி ஜெல்லி டைப்பாக எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்புறம் இது வந்து ஒரு கிண்டரோட ஒரு வெர்ஷன் மாதிரி, ஐ லவ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் டாயிண்டு. அதுக்கப்புறம் இது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து நானே ட்ரை பண்ணதில்லை, கோலா ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அண்ட் இது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும், நியூட்ரெல்லாவில் பி ரெடி சாரி. அப்புறம் இது வந்து ஃபெரேரோ ரோச்சுன்னு வரும்ல, அந்த சாக்லேட்டில் உள்ளது. அண்டு மேல்டெஸ்டர்ஸ் வந்து நம்ம எப்போதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுவும் என்னோட மோஸ்ட் ஃபேவரெட்டு. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிட்றது ஃப்ளேக்கு. அண்ட் பவுண்டி, கண்டிப்பாக பவுண்டி பிடிக்காம யாரும் இருக்க மாட்டாங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு நினப்பு இருக்கான்னு தெரில, இந்த பர்கர் சாக்லேட்டுன்னு வரும். நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்.